எல்லாருக்கும் சக்ஸஸ் வேணும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கஷ்டம் மட்டும் யாருக்கு வேணும்? நீங்களே நினச்சி பாருங்க, நம்ம லைஃபே மாறுது அப்படின்றப்போ கொஞ்சம் கஷ்டப்படுறதுல என்ன தப்பு இருக்கு? சோஷியல் மீடியாவில் ஷோ ஆஃப் பண்ணுறது சக்ஸஸ் இல்லை. யாருமே பார்க்காத போது நீங்கள் எவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்க, உங்களை நீங்கள் எவ்வளோ புஷ் பண்ணுறீங்க, அதுதான் உங்கள் கேரக்டர். ரிசல்ட் வரல அப்படின்னு ஸ்டாப் பண்ணிடாதீங்க. கேரக்டர் பில்ட் ஆகுதுன்னு கண்டினியூ பண்ணுங்க. நேற்று பண்ண ஒர்க் உங்களுக்கு இன்னைக்கு ரிசல்ட் தராது, ஆனால் டெய்லி பண்ணுற ஒர்க் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக உங்களோட லைஃபையே மாற்றும். உங்கள் சக்ஸஸ் சத்தம் போடுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.